ரீசெண்டாக டேமரின் சொல்ல போகிற ஒரு இந்தியாவோட ஃபைன் டைனிங் ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிருந்தேன். அவங்களோட ஆம்பியன்ஸ் வந்து அவ்வளோ சூப்பராக இருந்தது. அங்கே எங்களோட ஜேர்னி கோல்கப்பா ஷார்ட்ஸோட ஆரம்பிச்சது. ஸோ கோல்கப்பா ஷார்ட்ஸோட தண்ணி வந்து ஸ்பைசியாகவும் ஸ்வீட்டாகவும் மேஜிக் மசாலாவோடவும் அவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக செம்ம கிக் ஒன்று கொடுத்துருந்தது. அவங்களோட ட்ரிங்க்ஸில் மேங்கோ லஸ்ஸி, லைம் ஜூஸு, அதுக்கப்புறம் ஏதோ ஸ்பைசஸ்லாம் போட்டு புதுசாக ஒரு ட்ரிங்க் கொடுத்துருந்தாங்க. அது ஆனால் குடிக்கும்போதே அவ்வளோ ரெஃப்ரெஷிங்காக சூப்பராக இருந்தது. ஃப்ரைட் மோமோஸ் சொல்லியிருந்தோம் சைனீஸ் ட்விஸ்ட்டோட. அது வந்து ஜூஸியாகவும் சாஸியாகவும் உள்ள மாய்ஸ்டாகவும் சாப்பிட்றதுக்கே அவ்வளோ நல்லா இருந்தது. இவங்களோட சிக்கன் பிளாட்டர் வந்து ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக ஷீக் கபாப், மலாய் கபாப், அச்சாரி சிக்கன், தந்தூரி சிக்கன், ஹரியாலி சிக்கன் இப்படி டிஃப்ரெண்ட்டாக வச்சு கொடுத்துருந்தாங்க. அதுவும் அந்த அச்சாரி சிக்கன் அப்படியே இந்தியாவை ஞாபகப்படுத்திருச்சு. அப்புறம் சைனீஸ் டிஷ்ஷான பாவை இந்தியன் ஸ்பைசஸோட இவங்க வந்து ஃபியூஷன் பண்ணி வேற லெவல் ட்விஸ்ட் கொடுத்துருந்தாங்க. அது சாப்பிடும்போதே அவ்வளோ சூப்பராக இருந்தது. மெயின் டிஷ்ஷில் ரோட்டி, நான், ஆப்கானி சிக்கன், அதுக்கப்புறம் மட்டன் கறி சொல்லியிருந்தோம். அவங்களோட மட்டன் கறி செம்மையாக சூப்பராக ஜூஸியாக வந்துருந்தது. GTA மிசிசாகாவில் நீங்கள் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ரெஸ்டாரண்ட்டை ட்ரை பண்ணுங்கள்.